சளி இருமலுக்கு ஹோம் ரெமடி பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சரில் துளசி இலை சேர்த்திக்கோங்க. அது கூடவே துண்ணுத்து பச்சை இலையும் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக 3 கற்பூரவள்ளி இலையும் சேர்த்திக்கோங்க. கடைசியாக ஒரு வெத்தலையும் சேர்த்திக்கோங்க. வெத்தலையை வந்து 2 3 கிள்ளி போட்டு சேர்த்திக்கோங்க. எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைய கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் வடி வச்சுக்கோங்க. வடியை வச்சு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து நல்லா வடிச்சிக்கலாம். சளி இருமல் சரி பண்ணக்கூடிய சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாரை காலை மாலை 2 வேளை தாங்க. 3லேருந்து 5 நாளைக்கு தொடர்ந்து தந்தீங்க அப்படின்னா சளி இருமல் சரியாயிரும். இந்த சாரை 2 பேரும் குடிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தராதீங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமல் சீக்கிரம் சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.